வணக்கம் நண்பர்களே, எங்கள் வீட்டில் டிஷ்வாஷர் வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. இப்போ இந்த நெய் பாட்டிலை இதில் வைக்கேன். அது எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிஷ்வாஷர் பற்றின ரிவ்யூ நான் நிறைய குட்டி குட்டி ஷார்ட்ஸாக போட்டு ஒரு பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஷ்வாஷர் வாங்கிட்டால் எல்லா பாத்திரத்தையும் அதிலேயே போட்டுடலாம், நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும் அப்படின்ட்டுலாம் நினச்சிட வேண்டாம். இதில் ஒரு சில பாத்திரங்கள் தான் வைக்க முடியும், ஒரு சில பாத்திரங்களை நம்ம இதில் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இதில் நிறைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த கண்ணாடி பாட்டில் எவ்வளோ அழகாக க்ளீனாகி வந்துருச்சுன்னு. நான் கொஞ்சம் கூட க்ளீன் பண்ணாமல் தான் வச்சுருந்தேன், ஆனாலும் நல்ல ஒரு எண்ணெய் பிசுக்கே இல்லாமல் அழகாக க்ளீன் பண்ணிருச்சு. பொதுவாக டிஷ்வாஷரில் கண்ணாடி பாத்திரங்கள் ரொம்ப அழகாக சுத்தம் பண்ணி கொடுக்குது.